ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நதீமுல்லா ஷெரீஃப். இது பாட்ஸ் லவர் என்ஜி சேனல். இன்றைக்கி நான் என்ன டாபிக் சொல்ல போகிறேன்னா, எதுக்கு இந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ண அதை பற்றி தான் பேச போகிறேன். எதுக்கு ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா, எல்லோரும் லேப்டாப் வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க லேப்டாப்லாம் நான் விசிட் பண்ணி ஒன்று ஒன்றா போடுறேன். ஏன்னா இப்போது மழைலாம் பெய்தனால அதிகமான வீடியோஸ் போட முடியல. நாளைக்கு வந்து என்னோடய லேப்டாப்பில் ஒரு கிரிஜல் புறா இருக்கு இல்லையா, அந்த 3 கிரிஜல் புறா வந்து ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போட போகிறேன். அதனால் மறக்காமல் நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து மழை காலம் ஆரம்பிச்சிச்சு. தண்ணி வந்து அதிகமாக லேப்டாப்பில் வைக்காதீங்க, ஏன்னா புறாவுக்கு வந்து கோல்டு ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் புறா கூண்டு வந்து கவர் பண்ணுற மாரி ஒரு தார் பை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மழை பெய்யும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கு டைமே இருக்காது. அதனால் எமர்ஜென்சி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன எல்லோரும் அங்கேயே பார்க்குறீங்க? எல்லாருக்கும் இவர் மேலே இருக்குதா? இவர் நம்ம ஃப்ரெண்டு வசீம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, நான் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். பெல் பட்டனை மறக்காமல் குரும் குரும்னு ஆகிட்டுருங்க.